வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒனிடா ஏசி தான். ஒனிடா இன்வெர்டர் ஏசி. இதில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, பவர் சப்ளை ஆக்சுவலாக வருது, ஆனால் மைக்ரோ கண்ட்ரோலருக்கு வந்து பர்டிகுலர் கரெக்டாக 5 வோல்ட் வரணும். மைக்ரோ கண்ட்ரோலர் எப்போவுமே பார்த்திங்கன்னா 5 வோல்ட்டில் தான் ஒர்க் ஆகும். 5 வோல்ட் வரணும், ஆனால் 5 வோல்ட் வரல. அதுதான் ப்ராப்ளம். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஆன் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், ஒர்க் ஆகுது. எல்இடியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவர் லைட் பாருங்கள், எவ்வளோ மைனூட்டாக எரியுது பாருங்கள். கொஞ்சம் தான் வோல்டேஜ் கம்மியாக வர்றதுனால தான் இந்த மாதிரி எரியுது. பாருங்கள், சப்ளையெல்லாம் கரெக்டாக சப்ளை வராது. ஏன்னா வந்து நியூட்ரல் ஃபேஸ் நியூட்ரல் மாற்றி கொடுத்துருக்கேன், அதனால் அந்த மாதிரி வருது. இப்போ இது வந்து வோல்டேஜ்லாம் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கிளியராக தெரியும். இங்கே பாருங்கள், இதுலேயே போட்டிருக்கு 5 வோல்ட்டு, கிரவுண்டு, 8 வோல்ட்டு, 15 வோல்ட்டு எல்லாமே போட்டிருக்கு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நான் செக் பண்ணி காட்டுறேன். 12 வோல்ட்டு, இதுதான் பவர் செக்ஷன் ஏரியா. இப்போ நான் ஃபுல்லாக இதில் செக் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், இப்போ மீட்ரு செக் பண்ணி காட்டுறேன். கேமராவில் படுற மாதிரி எங்கேயாவது மீட்ரு வைக்கலான்னு பார்த்தா இடமே கிடைக்க மாட்டேங்குது. பாருங்கள், செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ எங்கெங்கே வோல்டேஜ் வருதுன்னு. ஃபஸ்ட்டு போர்டை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டேன் பாருங்கள், அந்த லைட்டு ரொம்ப டிம்மாக பிளிங்க் ஆகுது பாருங்கள். ஆன் ஆகிடுச்சு, பவர் வருதுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், கரெக்டாக இதில் 15 வோல்ட் வருது. 15 வோல்ட் அவுட்புட்டில் 15 வோல்ட் கரெக்டாக வருது. இப்போ அந்த இதுலேயும் பார்ப்போம், செக் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதில் 13 வோல்ட் வருது. அதெல்லாம் கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் வந்து 8 வோல்ட் வர வேண்டிய இடத்துல 8 to 10 வோல்ட் வர வேண்டிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 2.2 தான் அவுட்புட்டு. 5 வோல்ட் அவுட்புட்டில் வந்து 2.2 தான் வருது. ஆக்சுவலாக மைக்ரோ கண்ட்ரோலருக்கு போக வேண்டிய 5 வோல்ட் வந்து வெறும் 2.2 வோல்ட்டு தான் போகுது. 5 வோல்ட்டு போகல, அதனால தான் இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் ஒழுங்காக ஒர்க் ஆகலை. இங்கே பாருங்கள், இதுதான் இப்போ உங்களுக்கு நான் செக் பண்ணி காட்டுறேன். இன்புட் வோல்டேஜ் லோவாக இருக்கிறதுனால இந்த மாதிரி காட்டுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ என்ன பிரச்சனைனா, 5 வோல்ட் ரெகுலேட்டர்னு ஒன்று போட்டிருப்பாங்க. 7805ன்னு ஒரு ஐசி போட்டிருப்பாங்க. அந்த ஐசி வந்து உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது. அந்த ஐசினால தான் இந்த மாதிரி வருது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரண்ட் சைடு திருப்பிட்டேன். அந்த 7805 ஐசி வந்து ப்ராப்ளமாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து ஹீட் ஆகுது. 7805 ஐசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹீட் ஆகுது. பவர் செக்ஷனில் அந்த 7805 ஐசி ப்ராப்ளமாக இருக்கிறதுனால மைக்ரோ கண்ட்ரோலுக்கு சப்ளைவே போகல. இப்போ நான் அந்த 7805 ஐசியை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த வோல்டேஜை செக் பண்ணி, இன்புட் வோல்டேஜை செக் பண்ணி பாருங்கள் எவ்வளோ வருது என்னென்னு. இன்புட் வோல்டேஜை செக் பண்ணிவிட்டு அதேமாதிரி அவுட்புட்லேயும் வந்து ஷார்ட் இருக்கா என்னென்னு செக் பண்ணிக்கோங்க. அவுட்புட்டில் ஷார்ட் இருந்ததுன்னா மைக்ரோ கண்ட்ரோலர் ஷார்ட்டு. மைக்ரோ கண்ட்ரோலர் ஷார்ட் ஆகிடுச்சுன்னா வந்து ரெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். செக் பண்ணி பாருங்கள், எந்த இடத்துல எதுவும் ஷார்ட்டு, கெப்பாசிட்டர் ஷார்ட் ஆகிடுன்னு செக் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் பண்ண முடியும். இப்போ இன்புட்டு பாருங்கள் 10 வோல்ட் வருது கரெக்டாக. அவுட்புட்டு இப்போ வந்து ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் வோல்டேஜ் காட்டாது. இன்புட் கரெக்டாக 10 வோல்ட் வருது. வேறு ஒரு என்கிட்ட 7805 ஐசி இருக்குது. அந்த ஐசியை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், 7805 வேறு எதுவும் மாற்றிட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ செக் பண்ணி காட்டுறேன். இப்போ எவ்வளோ பிரைட்டாக பிளிங்க் ஆகுது. கம்யூனிகேஷன் லைட்லாம் இப்போ தான் எரியுது பாருங்கள். ஆக்சுவலாக அந்த மைக்ரோ கண்ட்ரோலர் இப்போ தான் ஒர்க் ஆகுது, அதனால தான் இந்த மாதிரி லைட்டு பிளிங்க் ஆகுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.